நடங்க நடங்க தாத்தா கேரளத்து கடலைக்கறி செம்மையா சமைக்கிறான் பயங்கரமா ருசிக்கிறான் இன்னைக்கு ஒரு புக்கே எல்லாரும் வாங்க ஆல்வேஸ் வெல்கம் யூ கடலை போயிடாம கடலை போகாது எல்லாம் ஈரத்தில் தான் வரப்போகுது. மிளகாயை வறுத்து மிளகாய் பொடியாக தான் முணுக்கணும். ஆனால் அம்மிக்கல்லே மழை பெய்யுது, பொடியாக வராது, சாந்து தான். சாப்பிடியா சாப்பிட மாட்டேன், எல்லாமே சாந்தா தான் வரும். ஓகே பாய் இப்படி இருக்கணும் பாய். சுண்டலும் இதுவும் ஒன்று தான். வரமிளகாய் பொடியா நறுக்கின தேங்காய் பெரிய வெங்காயம் கருவேப்பிள்ளை கரம் மசாலா வச்சுக்க. காலம் அதனால இன்னைக்கு வந்து சீவி விடல. நேற்று மதியத்துக்கு அப்புறம் வெடிஞ்சிருக்குப்பா, நான் தண்ணியும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு போல. இட்லி மாதிரி இருக்கு, பால்கோவா மாதிரி இருக்கு. வச்சிருவோம், அவங்க நாளைக்கு எதுவும் வந்து எடுத்துக்குருவாங்க. கை கழுவினா போதும். இதுல ஒட்டி இருந்த அந்த பழைய லப்பரை எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து பால் வடியுது பாருங்களேன். கீறி விட்டோன்னா நல்லா நிறைய வந்துடும். விளம்பரம் எடுங்க, அடுத்து கேரட்டையில் விளம்பரம் எடுத்துருங்க. அப்பளும் எல்லாரும் தெரியும், கரெக்டாக தெரியும். நல்லா அள்ளி ஊற்று, குழம்பு டேஸ்ட் தண்ணி.